பிரியாட்ட போய் என்னை பற்றி சொல்லி எங்கள் அம்மாவும் இவனும் சேர்ந்து பிரியாவை போய் என்னென்னமோ ஏசிட்டாங்க மச்சான். ஏசி என்னை பிரித்து என்னை கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டா மச்சான் அவன். நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணே, ஒரு தடவை ஐயா கோயிலுக்கு போயிட்டு வா, அப்போ உன் மனசு தெளிவாயிரும். இன்னைக்கே உங்களுக்கு தங்கடிக்கு கூட்டு போயிட்டா தீபா தப்பா நினைச்சிக்க மாட்டாங்களா? தப்பாயிரும். என்ன பண்றீங்க? இல்லப்பா, உன் ஃபோன் உளுந்து கிடந்துச்சு. நான் எடுத்து பார்க்கறதுக்குள்ள நீ முடிச்சிட்ட. ஓ, ஃபேஸ் ஐடி அன்லாக் பண்ணணும்னா என் கண்ணு தேவை. பிரச்சனை பண்ணாதானே எங்கள் அம்மா. பிரச்சனை பண்ணிட்டு அது எங்கள் அம்மாவே இல்லை. ஏன் ரொம்ப வலிக்குதா? வா ரூமுக்கு போலாம். எனக்கு தெரிஞ்சு நான் என் வேலையை சரியாக தான் செஞ்சுட்ருக்கேன். இதுக்கு மேலேயே என்னால் ஒன்றும் வேலை செய்ய முடியாது. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, என் பொசிஷனுக்கு வேற ஆள் ஹையர் பண்ணிடுங்க. நான் கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணிக்கிறேன். உனக்கு இப்போ டிவோர்ஸ் தேவைம்மா. அதுக்காக நம்ம கொஞ்சம் பொறுமையாக போய் தான் ஆகணும்.